ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது கேன்டிலர் பீமில் யூடிஎல் ஆக்ட் ஆச்சுன்னா சியர் ஃபோர்ஸ் அண்ட் பெண்டிங் மொமெண்ட் டயக்ராம் எப்படி வரையணும்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த இதில் ஒரு கேன்டிலர் பீம் கொடுத்துருக்காங்க. அதில் த்ரோ அவுட்னா என்டையர்னு அர்த்தம். ஃபுல் லென்த்துக்குமே யூடிஎல் ஆக்ட் ஆகுது. யூடிஎல் எவ்வளோ ஆக்ட் ஆகுதுன்னா W/யூனிட் லென்த் ஆக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? லென்த் எவ்வளோ? டோட்டல் பீமோட லென்த்து L மீட்டர். சரிங்களா? இப்போது இதுக்கு சியர் ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கணும். சியர் ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபோர்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். எப்போது பாயிண்ட் லோடு இருந்துச்சுன்னா யூடிஎல் இருந்து என்ன பண்ணணும்னா ஃபோர்ஸோட டிஸ்டன்ஸை மல்டிப்ளை பண்ணிக்கணும். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், ஃபோர்ஸ் பி எப்போவுமே என்ன சொல்லியிருக்கேன், சியர் ஃபோர்ஸும் பெண்டிங் மூமெண்ட்டும் லெஃப்ட் எண்டில் ரைட் எண்டில் ஃப்ரீ எண்டில் 0. அதனால் இந்த பி பாயிண்ட்டில் 0ன்னு எடுத்துக்கலாம். டைரெக்டாகவே எந்த சம்பாக இருந்தாலும் கேன்டிலிவர்னால் ஃப்ரீ எண்டில் வந்துட்டு சியர் ஃபோர்ஸ் அண்ட் பெண்டிங் மூமெண்ட் 0 தான். சரிங்களா? அடுத்தது வேறு ஏதாவது பாயிண்ட் லோடு இருக்கான்னு செக் பண்ணணும். எந்த பாயிண்ட் லோடு இல்லை, யூடிஎல் மட்டும்தான் இருக்குது. யூடிஎல் எங்கே முடியுது? ஏ பாயிண்டில் முடியுது. அப்போது ஏ பாயிண்டில் அடுத்த சியர் ஃபோர்ஸ் கண்டுபிடிச்ச போது இடையில எங்கேயும் தேவையில்லை. சரிங்களா? இப்போ பாருங்கள், சியர் ஃபோர்ஸ் கண்டுபிடிக்க என்ன சொல்லியிருக்கேன், ஃபோர்ஸ் இன்டூ டிஸ்டன்ஸ் மட்டும் போட சொல்லியிருக்கேன். ஃபோர்ஸ் வந்துட்டு எவ்வளோ? W/யூனிட் லென்த். சரிங்களா? டிஸ்டன்ஸ் எவ்வளோ? L. சரிங்களா? என்னாகும்? மல்டிபிள் பண்ணாகணும், W/Lன்னு கிடைக்கும். WL வந்துட்டு எங்கே மார்க் பண்ணணும்? ஏ சப்போர்ட்டை லோடு முடியுது, அந்த இடத்துல WLன்னு மார்க் பண்ணிடுறீங்க. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிட்றீங்க. சரிங்களா? ஓகே, புரிஞ்சா? இடையில எங்கேயாவது இன்னொரு பாயிண்ட் லோடு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பாயிண்ட் லோடை வந்துட்டு கேல்குலேஷனில் எடுத்துக்கணும். நமக்கு பாயிண்ட் லோடெல்லாம் இல்லை, யூடிஎல் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஒரே ஒரு யூடிஎல் எங்கே ஸ்டார்ட் ஆகுது எங்கே எண்ட் ஆகுது அந்த 2 பாயிண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் சியர் ஃபோர்ஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா போதும். அடுத்ததாக இதே இதுக்கு பெண்டிங் மூமெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் போட்டால் சியர் ஃபோர்ஸு, ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 போட்டால் பெண்டிங் மூமெண்ட். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இதே சம்மில் பாருங்கள், ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 போட சொன்னேன். ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் WL கூட இன்னொரு டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 L/2 போட்டிங்கன்னா என்னாகும்? WL இன்ட்டு L/2 WL²/2 வருமா? அதுதான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், WL²/2. சரிங்களா? WL²/2 வரும். நெக்ஸ்ட் ஒன், சியர் ஃபோர்ஸுக்கு பாசிட்டிவ் கேன்டிலிவர் பீமில் பெண்டிங் மூமெண்ட்டுக்கு நெகட்டிவ். சரிங்களா? அடுத்தது பெண்டிங் மூமெண்ட்டுக்கு லைன் ஜாயின் பண்ணும்போது கர்வாக ஜாயின் பண்ணணும். ஸ்ட்ரெயிட் லைன் போடக்கூடாது. பாயிண்ட் லோடுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெயிட் லைன் போடணும். பெண்டிங் மூமெண்ட்டுக்கு கர்வாக தான் வரையணும். சரிங்களா? புரிஞ்சுங்களா? இது பேசிக்கு. இதை விட்டு ஒரு சம் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ப்ராப்ளம் 6.2. ஒரு கேன்டிலிவர் பீம் இருக்குது, 2 மீட்டர் லென்த் இருக்குது. அதில் கேரிஸ் ஏ யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோடு u.d.l எவ்வளோ? 1 kN/மீட்டர் ஆக்ட் ஆகுது. எவ்வளோ லென்த்துக்கு? 1.5 மீட்டருக்கு ஆக்ட் ஆகுது. ஃப்ரம் த ஃப்ரீ எண்ட்லேருந்து 1.5 மீட்டருக்கு ஆக்ட் ஆகுது. இந்த டயக்ராம் எடுத்துக்கோங்க. அப்படியே டயக்ராம் பாருங்கள். ஃப்ரீ எண்டுங்கிறது என்ன? பி தான் ஃப்ரீ எண்டு. சரிங்களா? ஃப்ரீ எண்ட்லேருந்து எவ்வளோ தூரத்துக்கு? 1.5 மீட்டருக்கு யூடிஎல் ஆக்ட் ஆகுது. அதனோட வேல்யூ எவ்வளோ? யூடிஎலுக்கு 1 kN/மீட்டர். சரிங்களா? மீதி எவ்வளோ டிஸ்டன்ஸ்? மீதி எவ்வளோ வரும்? 2 மீட்டர்லேருந்து 1.5 மைனஸ் பண்ணிட்டா மீதி 0.5 எந்த ஃபோர்ஸுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இதுக்கு ட்ரா த சியர் ஃபோர்ஸ் அண்டு பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம்ஸ் வரையணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், டயக்ராம் வச்சு அப்படியே சொல்லிடுறோம். பாருங்கள், ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு 2-3 நிமிஷம் பார்த்துட்டிங்க, இல்லை ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் புக்கில் பார்த்தீங்கன்னா பெருசாக எழுதியிருப்பாங்க. சரிங்களா? பாருங்கள், பி சப்போர்ட் ஃப்ரீ எண்ட் எப்போவுமே சியர் ஃபோர்ஸ் வேல்யூ 0. அதனால் பிங்கிற இடத்துல வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக 0ன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக எது வரைக்கும் கண்டுபிடிக்கணும்? வேறு எங்கே பாயிண்ட் லோடு இருக்குதுன்னு பார்க்கணும். வேறு எங்கேயுமே பாயிண்ட் லோடு இல்லை. ஆனால் யூடிஎல் இந்த இடத்துல முடியுது. யூடிஎல் முடிகிற இடத்துல அடுத்தது கண்டுபிடிக்கணும்.
சரிங்களா. இடையில எங்கேயாவது பாயிண்ட் லோடு இருந்தால் பாயிண்ட் லோடு கண்டுபிடிச்சிருக்கணும். எங்கே பாயிண்ட் லோடு இல்லை, அதனால யூடிஎல் முடிகிற இடத்துல மட்டும் கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு வரும்போது இதுக்கு பேர் சின்னு கொடுத்துட்டாங்க. சிக்கு வரும்போது இந்த டிஎல்லாம் நீங்கள் கண்டுக்க வேண்டாம், அதெல்லாம் இடிங்கிறத கண்டுக்கவே வேண்டாம், நீங்கள் அதை மறந்துடுங்க, கன்ஃபியூஸ் ஆகிரும். சி பாயிண்டில் நமக்கு வந்துட்டு மூமெண்ட்டு இப்போ கண்டுபிடிக்கணும் எவ்வளோன்னு, சியர் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். சொல்லுங்கள். சியர் ஃபோர்ஸ் கண்டுபிடிக்க யூடிஎல் இருந்ததுன்னா என்ன ஃபார்முலா, ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ். சரிங்களா. ஃபோர்ஸ் எவ்வளோ இதில் 1, ஃபோர்ஸ் வந்துட்டு 1 kN/m ஃபோர்ஸு இன்ட்டு டிஸ்டன்ஸ் எவ்வளோ 1.5 மீட்டருக்கு ஆக்ட் ஆகுது, சியிலேருந்து பி வரைக்கும் ஆக்ட் ஆகுது. அப்போது 1 × 1.5 எவ்வளோ வரும், 1.5. அந்த வேல்யூ தான் இங்கே இருக்குது. சரிங்களா. 1.5. அப்புறம் சியிலேருந்து ஏ வரைக்கும் எந்த லோடுமே இல்லை, அதே 1.5 தான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம், ஸ்ட்ரெயிட் லைன் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஹைட் எவ்வளோ 1.5 ஹைட்டு, இந்த இடத்துல 1.5, பிங்கிற இடத்துல 0, எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைன் ஜாயின் பண்ணிடுறோம். பாசிட்டிவ் சிம்பிள் போட்டுறோம். கேன்டிலீவருக்கு எப்போவுமே சியர் ஃபோர்ஸ் பாசிட்டிவ் தான். அடுத்தது இதே இதுக்கு பெண்டிங் மூமெண்ட் கண்டுபிடிக்கிறோம். பெண்டிங் மூமெண்ட்டுக்கு என்ன பண்ணணும், ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2. இப்போ ஃபோர்ஸ் வந்துட்டு நமக்கு 1 தெரியும். ஃபஸ்ட்டு பி பாயிண்ட்டுக்கு போட்டுடலாம். பி பாயிண்ட்டுக்கு பெண்டிங் மூமெண்ட் 0 போட்டுடலாம். அடுத்து சி பாயிண்ட்டுக்கு தான் வர்றோம். சி பாயிண்ட்டுக்கு வரும்போது பெண்டிங் மூமெண்ட் வேல்யூ கண்டுபிடிக்க ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் பை 2. ஃபோர்ஸ் வேல்யூ 1 இன்ட்டு டிஸ்டன்ஸ் 1.5 இன்ட்டு 1.5 டிவைட் பை 2 போட்டிங்கன்னா வேல்யூ 1.125 வரும். என்னென்ன போட சொல்கிறேன், ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2. சரி, வேணா கேல்குலேட்டர் கூட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒரே நிமிஷம் இங்கே வச்சுக்கலாம். ஃபோர்ஸ் எவ்வளோ உங்களுக்கு வந்து ஃபோர்ஸ் வந்துட்டு 1 இன்ட்டு டிஸ்டன்ஸ் வந்துட்டு 1.5 இன்ட்டு 1.5 டிவைட் பை 2 போட்டிங்கன்னா எவ்வளோ வருது, 1.125 வருது. அந்த வேல்யூ தான் சிக்கு வந்துட்டு இங்கே ப்ளாட் பண்ணியாச்சு. பெண்டிங் மொமெண்ட் எப்போவுமே நெகட்டிவ் தான், அதனால் கீழே டவுன்வேர்டாக மார்க் பண்ணணும். சரிங்களா. இப்போ உங்களுக்கு சி பாயிண்டில் கிடச்சிருச்சு. அடுத்து ஏ பாயிண்ட்டுக்கு வர்றோம். ஏ பாயிண்ட்டுக்கு வரும்போது திரும்ப கண்டுபிடிக்கணும். ஏ பாயிண்ட்டுக்கு வரும்போது என்ன பண்ணணும்னா அதே கேல்குலேட்டர் எடுத்துக்கலாம். சரிங்களா. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கவனம் பாருங்கள். இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸில் பார்த்துருக்கோம். அதாவது யூடிஎல் வந்துட்டு கண்டினியூஸாக இல்லை, இடையில கொஞ்சம் கட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்னா, ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 ப்ளஸ் எவ்வளோ லென்த்துக்கு யூடிஎல் இல்லையோ அந்த டிஸ்டன்ஸ் ஆட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல எவ்வளோ லென்த்துக்கு யூடிஎல் இல்லாமல் இருக்குது, முன்னாடி சொன்னோம் மொத்த லென்த் 2 மீட்டர், மொத்த லென்த்து 2 மீட்டர் இருக்குது. அந்த 2 மீட்டரில் 1.5 யூடிஎல் வந்துருச்சு, மீது 0.5க்கு இல்லை. சரிங்களா. இப்போ பாருங்கள், ஃபோர்ஸ் எவ்வளோ 1 இன்ட்டு ஃபஸ்ட்டு டேரெக்டாக 1 போக வேண்டாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலான்னா இந்த டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 ப்ளஸ் எம்டி ஸ்பேஸை கூட்டிக்கலாம். டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 போட்டோம்னா என்ன ஆகும், 1.5 டிவைட் பை 2 0.75 ப்ளஸ் அதோட அந்த ஏ டு சி லோடு இல்லாமல் இருக்கிறது 0.5. இது ரெண்டு டோட்டல் பண்ணிக்கலாம், 1.25 வருது. சரிங்களா. இது கூட ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் மல்டிபிள் பண்ணிக்கணும். ஃபோர்ஸ் வந்துட்டு 1 இன்ட்டு டிஸ்டன்ஸ் வந்துட்டு 1.5 போட்டிங்கன்னா 1.875 வருது. 1.875 வருது. சரிங்களா. அதை தான் வந்துட்டு இங்கே வரைஞ்சிருக்கோம். 1.875 எங்கே ஏ பாயிண்டில் 1.875 வருது. சரிங்களா. இப்போது சி பாயிண்ட்டு கண்டுபிடிச்சாச்சு, ஏ பாயிண்ட்டு கண்டுபிடிச்சாச்சு, பி பாயிண்ட்டுக்கு 0ன்னு நமக்கு தெரியும். இந்த மூணையும் நல்லா கவனம் இங்கே பாருங்கள். இதிலிருந்து இது வரைக்கும் கர்வாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. சியிலிருந்து ஏ வரைக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன்னு சொல்லுங்கள். சியிலிருந்து ஏ வரைக்கும் லோடு இல்லை, சி டு பி தான் யூடிஎல் இருக்குது. யூடிஎல் இருக்கிற போர்ஷன் மட்டும் கர்வாக போடணும், மற்றதுக்கெல்லாம் ஸ்ட்ரெயிட் லைனாக போடணும். சரிங்களா. இந்த 1.875 போடும்போது கவனமாக இருங்க. என்ன பண்ணணும்னு திரும்ப சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா டிஸ்டன்ஸ் எவ்வளோ, லோடு எவ்வளோ ஆக்ட் ஆகுது, 1.5 மீட்டருக்கு ஆக்ட் ஆகுது, அதை டிவைட் பை 2 போட்டுக்கிறோம். ப்ளஸ்
எவ்வளோ எம்டியாக இருக்குது லோடு இல்லாமல் 0.5 இருக்குது. இது கூட இதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா இன்ட்டு ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் 1 இன்ட்டு டிஸ்டன்ஸ் வந்துட்டு 1.5 போட்டிங்கன்னா 1.875. இதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. இதோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது யூடிஎல் இருக்கிற போர்ஷன் மட்டும் கர்வாக வரையணும், யூடிஎல் இல்லாத போர்ஷன் வந்துட்டு ஸ்ட்ரெயிட் லைனாக வரையணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெண்டிங் மட்டும்னா நெகட்டிவ் சிம்பிள் போட்டுருங்க. இவ்வளோதாங்க. சரிங்களா? இதையே உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே பீமில் வந்துட்டு 2 பாயிண்ட்லோடு ஒரு யூடிஎல் கேட்டுருவாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா போட்டு எனக்கு ஏதோ சம்ஸ் இருந்ததுன்னா ஃபோட்டோ அனுப்புங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு கரெக்ஷன் சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ.